இயலாது என்று கூறியது. நிலைமையை உணர்ந்த தேனி கரடியிடம், எனக்கு ஒரு நிமிடம் அவகாசம் கொடு, நான் என்னுடைய பொருட்களை தேன்கூட்டில் இருந்து எடுத்து சென்று விடுகிறேன் என்று கரடியிடம் கூறியது. கரடியும் இதற்கு ஒத்துக்கொண்டது. தேன்கூட்டிற்கு சென்ற அந்த ஒற்றை தேனி தேன்கூட்டில் இருந்த எல்லா தேனீக்களிடம் நடந்த சம்பவத்தை கூறியது. எல்லா தேனீகளும் உடனே கூட்டிலிருந்து வெளியே வந்தன. கூட்டிலிருந்து வெளியே வந்த எல்லா தேனீக்களும் உடனே கரடியை கொட்டத் தொடங்கின. கரடிக்கு தேனீக்கள் கொட்டியதால் வலியால் துடித்தது. மேலும் வலி தாங்க முடியாத கரடி ஓடத் தொடங்கியது. தேனீகளும் கரடியை விடாமல் மிக வேகமாக தொடர்ந்து சென்றன. போராட்டத்தின் முடிவில் வேறு வழி இல்லாமல் தேனீக்களிடமிருந்து தப்பிக்க கரடி காட்டில் இருந்த ஒரு ஆற்றின் நடுவில் குதித்தது. தேனீக்களும் கரடியை மன்னித்து தேன்கூட்டிற்கு சென்றன. நீதி, உருவத்தை வைத்து யாரையும் அலட்சியமாக எண்ணக்கூடாது.